ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போ ஸ்லைம் பண்ணதை பார்க்க போகிறோம். இதுக்கு தோசை மாவு, ஒரு கப்பில் தோசை மாவு, ஷாம்பு, உப்பு, தண்ணி, அதில் மஞ்சள் பொடி. எப்போ பார்ப்போமா? அந்த இதில் கொஞ்சம் தோசை மாவு விடுவோம். அடுத்தால கொஞ்சம் சால்ட்டு போடுவோம். தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா கிண்டணும். நல்லா ஒரு பதம் கட்டியாக வர வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கிண்டுவோம். அது கட்டியாக வரைக்கும் கிண்டுவோம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே இந்த ஷாம்பை பிச்சு போடணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். இதையும் கொஞ்சம் கலக்குவோம். இதையும் நல்லா கலக்கிட்டு கொஞ்சோண்டு ஷாம்பு அதில் கலக்கிட்டு கொஞ்சோண்டு ஷாம்பு இந்த தோசை மாவில் விடுவோம். வாங்க, இதே நம்ம கலக்கி வச்சதையும் நல்லா விட்டுருவோம். இது நல்லா கலக்கும். இது கலர் வர்றதுக்காண்டி கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்ப்போம். இதை வந்து அரை மணிக்கு ஊற வச்சுட்டு பார்ப்போம். அரை மணிக்கு கழிச்சாச்சு. இது ஒன்றுமே வரல. அதனால் இது தப்பு. நான் அடுத்த வீடியோவில் நம்ம இதோட ஒரு கம் வச்சு ஸ்லைம் பண்ணலாம். வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.